வணக்கம், உங்கள் மீனவன். பாருங்கள், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எனக்கு கடலில் பறவைகள் இருந்தால் எங்களுக்கு காமிங்கண்ணே, அங்கே எப்படி கடலில் இருக்குன்னு பார்க்கணும் ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கு தான் இந்த கடலில் பறவையை காமிக்கிறோம். இது வந்து நாங்கள் காவான்னு சொல்லுவோம், இதை வந்து காவான்னு சொல்லுவோம். இது வந்துக்கிட்டு கருப்பு காவான்னு சொல்லுவோம். இதில் வெள்ளை கலர் இருக்குது, இது நிறைய இதில் இருக்குது இந்த காவா. இது வந்து இந்த காவா வந்துக்கிட்டு லோப்பு காவான்னு சொல்லுவாங்க. ஏன் லோப்பு காவானா லோப்புன்னு சொல்கிறது வந்து ஆழ்கடல் தான் லோப்புன்னு சொல்லுவாங்க. எங்கள் மீனவர்கள் எல்லாருமே லோப்புனா ஆழ்கடலை தான் லோப்புன்னு சொல்லுவாங்க. அந்த லோப்பு காவான்னு இதுக்கு பேர். பாருங்கள், இது வந்து நாங்கள் மீனை தூக்கி போடும்போது அப்படியே எங்கள் போட்டை சுற்றி வருது. எவ்வளவு காவா வந்து எங்கள் போட்டை சுற்றுதுன்னு சொல்லி வீடியோவை முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க. போடுவாமா என்னடா மொத்திட்டு இப்படி போடுற பொழுதுக்கு தெரிய மாட்டேன். பொழுதுக்கு தெரியவங்க எங்கிட்டு
நண்பா, யாருமே இந்த மாதிரி கடலுக்குள்ளெல்லாம் குதித்து ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா எனக்கு வந்துக்கிட்டு 18 வருஷம் அனுபவம். நான் 18 வருஷமாக எனக்கும் கடலுக்கும் நீச்சலுக்கும் சாதாரண ஒரு விஷயம். அதனால நான் சும்மா குதிச்சுட்டேன். சப்போஸ் நீங்கள் யாராவது அப்படி கடலில் குளிக்கணும்னா பாதுகாப்போடு இறங்கி குளிங்க, பிரச்சனை கிடையாது. அப்போ நம்ம அண்ணன் குதிக்கிறாங்க, நம்மளும் கடலில் குதிச்சு பார்க்கமே அப்படின்னு சொல்லி யாரும் குதிக்க வேணாம் தயவுசெய்து. கடல் வந்து ரொம்ப ஆபத்தானது. இன்னொன்று, கடல் வந்து இழுக்கும், நீரோட்டம் இழுக்கும். நீச்சல் தெரிஞ்சாலுமே கம்மாயில் நீகிறதுக்கும் கடலில் நீகிறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும். அதனால் தெரிஞ்சுக்கிறங்க. அதே மாதிரி இவ்வளோ காவாக்கள் தெரியுது, இவ்வளோ பறவைகள் இருக்குது, இதெல்லாம் பிடிக்க முடியாதா அப்படின்னு உங்களுக்கு ஒரு சில பேருக்கு கேள்வி எழும்பலாம். இதெல்லாம் பிடிக்கிறது ரொம்ப சாதாரணம். ஆனால் இது எங்களுக்கு தேவையில்லாததுனால நாங்கள் இதிலெல்லாம் பிடிக்க மாட்டோம். இப்போ ஒரு மீனை நாங்கள் போடுறோம்ல, அது மீனை கடிக்க வருதுல, அதில் ஒரு தூண்டியில் குத்தி வச்சுட்டு தூக்கி போட்டோம்னா அது மீனை முழுங்கும்போது அது தொண்டையில் மாட்டிக்கிட்டு நம்ம ஈஸியாக இந்த பறவைகளை பிடிச்சிடலாம். ஆனால் இருந்தாலும் இது நமக்கு தேவை கிடையாதுல்ல, பயன் இல்லாததை நம்ம இது பிடிச்சி என்ன பண்ண, அதனால் இதெல்லாம் நாங்கள் பிடிக்க மாட்டோம். இது வந்து கடல்லையே தான் வாழும். அதிக தடவை கடல்களுக்குள்ளே தான் இருக்கும். இது நம்ம கரையை பார்க்க முடியாது அதிகபட்சம். நீங்கள் இதே மாதிரி கரையை பார்த்துருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள், நீங்கள் எங்கெங்கே பார்த்தீங்கன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். கடவுள் படைப்பில் வந்து இந்த பறவை ஒரு தனி படைப்பு தான். ஏன்னா பாருங்களேன், இவ்வளவு தண்ணிக்குள்ளே போய் இது முங்கி நனைஞ்சு இது உடம்புல ஒரு சொட்டு தண்ணியோடு இருக்காது. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு எங்களுக்கே பார்க்கும்போது. நிறையா பறவைகளுக்கு ஈரப்பட்டால் அது நனைஞ்சு ஒரு மாதிரி ஆயிரும். ஆனால் இது உடம்புல ஒரு சொட்டு தண்ணி கூட கிடையாது. அந்த மெழுகில் தண்ணி பட்டால் எப்படி இருக்கும், ஒரு அதில் தண்ணி பட்டதுக்கு ஒரு அடையாளமே இல்லாத மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் இந்த பறவைகளுக்கு அந்த தண்ணி பட்ட அடையாளமே இல்லாமல் இருந்துச்சு. எங்களுக்கே பார்க்கும்போதே ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்புறம் இது எவ்வளோ ஆழத்துக்குள்ளேனாலும் உள்ளே போய் எப்படி மீனை பிடிச்சிட்டு வருதுன்னு பார்த்தீங்களா, அதை பாருங்கள், அதுவுமே ஆச்சரியமாக இருக்கா. குனிஞ்சிருக்கும் போதால போனு இப்போ குனிந்து வர்ற அடே எவனும் உள்ள விட மாட்டேங்கண்டா. போயிட்டான்டா ஒருத்தன் போயிட்டான் பாரு, ஒருத்தன் உள்ள ஓடிட்டான்டா, அந்த கிளம்பிட்டான்டா, அந்த தூக்கிட்டான் பாரு. போடு
போட்டு அவர் முங்கும் போது அப்படி சூப்பராக விழுந்து. போ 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 மரியாஸ் போ, வேலையை பாரு, நான் பார்த்துக்கிறேன். உள்ள போகணுங்க, எப்படி 3 இயராக உள்ள போகுமா? அடி விசா பக்கத்தில் வரட்டேன் அந்த நீ அது பக்கத்தில் வர போடு போடு போடுற. பாருங்க, அந்த ஒரு காவா வந்து அவ்வளோ பெரிய மீனை எப்படி அப்படியே முழுசாக முழுங்கிருச்சு பாருங்க எப்படின்னு. இது எவ்வளோ தான் தின்னாலுமே இது அடுத்த செகண்டே பிகி அப்படியே வெளியே போயிடும். ஆமாம், எங்கள் எப்படி நாங்கள் சொல்கிறோம்னா, நாங்கள் கடலில் வந்துக்கிட்டு எங்கள் வலைக்கு அடையாளத்துக்கு ஏதாவது ஒரு மிதப்பு காவி போட்டிருப்போம். ஒரு தர்மாக்கோல் பாக்ஸோ ஒரு ஏறு வச்ச இந்த மாதிரி உள்ளதை அடையாளத்துக்கு உயர போட்டிருப்போம். இது உட்காந்து அடுத்த செகண்ட் அது ஃபுல்லாகவே எச்சம் பிச்சுட்டு போயிடும். அந்த மாதிரி இது எவ்வளோ சாப்பிட்டாலுமே அடுத்த செகண்டே வாய் வெளியே போக பின்னாடி வெளியே வந்துடும். அதுதான் இதோடைய பிறப்பு. பாருங்கள், இது இன்றைக்கி வந்து கடலில் வந்துக்கிட்டு பறவை நிறைய பேர் காட்ட சொன்னீங்க. அதனால் இன்றைக்கி எங்கள் போட்டுக்கு சுற்றி வந்த பறவைங்களாம் உங்களுக்கு காமிச்சேன். கடல் இன்னும் எத்தனையோ வகைகள் பறவைகள் இருக்குது. கண்டிப்பாக எங்கள் போட்டை நோக்கி வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பறவைங்களை நான் படம் பிடிச்சி காட்டுறேன். பாருங்கள், இன்னொன்று இந்த பறவைகள் வந்து மீன் தான் அதிகமாக துரச்சி பிடிச்சி சாப்பிடும். இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக அவங்களுக்கு வேலையை எளிதாக்கி நாங்களே பாவம் இன்றைக்கி எல்லா பறவைகளுக்குமே பசிக்கு நாங்களே மீன் எங்கள் போட்டில் உள்ள சின்ன சின்ன மீன்களை தூக்கி போட்டுட்டோம். எல்லாமே ஓரளவுக்கு பசியாறி இருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். எப்படி இருந்துச்சு இந்த பறவைகளை பார்க்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.